சமீப காலங்களில் ஹிமாலயன் மலைத்தொடர்களில் நிறைய பனிச்சரிவு செய்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. பனிச்சரிவுனா என்னது, அதை இந்த பதிவில் பார்ப்போம். பனிச்சரிவு இங்கிலீஷில் அவலாஞ்சின்னு சொல்லுவாங்க. அவலாஞ்சின்னா என்னென்னா, பனி மலையிலேருந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இறங்கி வரதுக்கு பேர் தான் அவலாஞ்ச். பனிச்சரிவு நிறைய காரணங்களுக்காக வரலாம். எப்படின்னா, மழை பெய்யறதுனால, நிறைய ஸ்னோ பெய்யறதுனால, மனிதர்களாலேயும் மிருகங்களாலேயும் கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றும் நிலநடுக்கத்தால் கூட வரலாம். இப்போ நம்ம பனிச்சரிவு எப்படி உண்டாகுதுன்னு பார்ப்போம். மலைகள் மலைத்தொடர்களில் பனி பெய்கிற பனி காற்றுல உறைஞ்சி போகும். இப்போ உறைஞ்சி கிடக்கிற இந்த பனினால தான் பனிச்சரிவு ஏற்படும். அது ரெண்டு வகைப்படும். ஒன்று ஸ்லாப் அவலாஞ்சி, இன்னொன்று பவுடர் அவலாஞ்சி. ஸ்லாப் அவலாஞ்சினா காற்றடிச்சு கட்டியாக இருக்க பனி மேலே இருக்கும், லூஸாக இருக்கிற பனி கீழே இருக்கும். இப்படி லூஸாக இருக்க பனி கொலாப்ஸ் ஆகுறதுனால மேலே இருக்க கட்டியாக இருக்க பனி கீழே உடஞ்சி விழும். இதே லூஸாக இருக்க பனி மேலே இருந்து கட்டியாக இருக்க பனி கீழே இருந்துன்னா அது லூஸ் பேக் அவலாஞ்சி. இதே ஸ்னோ ஸ்பீடாக மூவ் ஆகிட்டு இருக்கும் போது காற்று கூட கலந்து அது பவுடர் மாதிரி மாறிச்சுன்னா அது பவுடர் ஸ்னோ அவலாஞ்சி. அவலாஞ்சி எந்த மலைத்தொடர்களில் வேணாலும் நடக்கலாம். அது மோஸ்ட்டாக விண்டர்லேயோ அல்லது ஸ்ப்ரிங் சீசனில் அதிகமாக நடக்கும். இதே உத்தரகாண்டில் உள்ள திடீர் வெள்ளம் மன்சூன் சீசனில் எப்போவும் நடக்கும். பனிச்சரிவு ஏன் நடக்குதுன்னு இப்போ பார்ப்போம். பெரும்பாலான பனிச்சரிவுகள் எதனால நடக்குதுன்னா புயலால் நடக்குது. புயல் அடிக்கனால லோடு அதிகமாகி சாயில் எரோஷன் நடக்கும், அதனால பனிப்பொழிவு ஏற்படும். இன்னொரு பெரிய காரணம் என்னென்னா சூரிய கதிர்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும்போது பனி உருகி அப்படி பனிச்சரிவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இனி ஆர்டிஃபிஷியல் என்ன காரணம்னு பார்த்தா ஸ்கீயிங், ஸ்னோ மொபைல்ஸ், அதுக்கடுத்து எக்ஸ்ப்ளோசிவ்ஸ். ஆனால் கார்ட்டூனில் வர மாதிரி சவுண்டுனாலெல்லாம் பனிச்சரிவு ஏற்படாது. பனிச்சரிவு ஏற்படுத்தக்கூடிய சத்தம் நம்ம காதால் கேட்கக்கூடிய திறனோட அதிகம். அப்போ எவ்வளோ சவுண்டுன்னு யோசிச்சு பார்த்துருங்க. உதாரணத்துக்கு ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் அவலாஞ்சி எண்டில் ரொம்ப பெருசாக இருக்கும். ஆனால் ஆரம்பத்தில் என்னமோ அது ஒரு சின்ன புள்ளியிலேருந்து தான் அது தொடங்கும். பனிச்சரிவு சரிவில் தான் தொடங்கும். பனிச்சரிவோட பேட்டர்னை நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். அது அந்த சரிவோட ஆங்கிளை பொறுத்து தான் மாறும். 30 to 45 டிகிரி இருந்ததுன்னா அது ஸ்டார்டிங் பாயிண்ட், அங்கேருந்து தான் பனிச்சரிவு ஆரம்பிக்கும். அதனோட பாடி 20லேருந்து 30 டிகிரிக்குள்ளே இருக்கும். சப்போஸ் அதனோட ஆங்கிள் 20 டிகிரிக்கு உள்ளே வந்துட்டுன்னா பனிச்சரிவு ஆட்டோமேட்டிக்காக நின்றுடும். அதுக்கு பேர் ரன் அவுட் ஜோன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம பனிச்சரிவு ஏற்பட்டுன்னா அதனோட ப்ரிவென்ஷனை பார்ப்போம். பனிச்சரிவோட பெஸ்ட் ப்ரிவென்ஷன் என்னன்னா, வருமுன் காப்பதே சிறப்பு. அதாவது பனிச்சரிவில் மாட்டாமல் இருக்கிறது தான் பெஸ்ட் சொல்யூஷன். ஆனால் இந்த ஸ்கீ ரிசார்ட்டு, மலைக்கு கீழே இருக்க வீடு, அது மாதிரி ரோடு, ரயில்வேஸ் இதெல்லாம் பாதுகாக்கணும்னா ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் தேவை. அதில் நிறைய வழி இருக்குது. சிலது பனிச்சரிவை ப்ரிவென்ட் பண்ணும், சிலது அதனோட பவரை குறைக்கும். அதனோட ஒரு வழி என்னன்னா, பனிச்சரிவின் போது வெடி வச்சு அந்த ஸ்னோ ஸ்லாபை உடைச்சா அதனோட ஸ்பீடு கம்மியாகும், பாதிப்பும் குறையும். இன்னொரு வழி என்னன்னா, நிறைய மரம் நடுறது. மரம் பனிச்சரிவை குறைக்கும். வேற சில வழி என்னன்னா, ஸ்னோ நெட், ஸ்னோ ஷெட், இது போன்ற விஷயங்களை கட்டி வைக்கிறது. அப்போ இது பனிச்சரிவு வரும்போது கட்டுப்படுத்தும். சப்போஸ் நீங்கள் பனிச்சரிவில் மாட்டினீங்கன்னா எப்படி தப்பிக்கிறதுன்னு இப்போ பார்ப்போம். முக்கால்வாசி பனிச்சரிவில் மாட்டினது யாருன்னா அந்த பனிச்சரிவை தொடக்கி வச்சவங்க தான் அதில் மாட்டுவாங்க. அப்படி நீங்கள் பனிச்சரிவை பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே ஜம்ப் பண்ணுற மாதிரி பார்த்துடுங்க. அது எங்கே உடையுதோ அதுக்கு முன்னாடி ஜம்ப் பண்ணிட்டீங்கன்னா தப்பிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. சப்போஸ் மேலே இருந்து பனிச்சரிவு ஏற்பட்டுச்சுன்னா உங்கள்கிட்ட ஏதாவது வெயிட்டான எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குன்னா அதை கீழே போட்டுட்டு ஓடிடுங்க. இல்லைன்னா ஏதாவது மரத்தை பிடிச்சி அப்படி ஹோல்ட் பண்ணிட்டு இருந்துருங்க. ஓடுற பனிச்சரிவில் மாட்டிட்டீங்கன்னா ஸ்விம்மிங் அடிக்கிறது மாதிரி மேலேயே இருக்கிற மாதிரி பார்த்துடுங்க. அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் தப்பிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்புறம் பனிச்சரிவு நின்ன உடனே கையை மேலே தூக்கி நீட்டி வச்சுட்டே இருக்கணும். அப்போ ரெஸ்கியூவர்ஸ் உங்களை காப்பாற்றுறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. எப்போவுமே அந்த மாதிரி டேஞ்சரான இடத்துல போகிறதுக்கு முன்னாடி ரேடியோ டிவைஸ் வச்சுக்கிறது நல்லது. அப்போ தான் நம்மளை ரெஸ்கியூ பண்ணுறவங்களால ஈஸியாக காப்பாற்ற முடியும். மலைத்தொடர்களில் பயணம் செய்யும்போது மழையோ பனிப்பொழிவோ ஏற்பட்டுன்னா அந்த பயணத்தை தவிர்க்கிறது நல்லது.